Hi friends, welcome back to our channel Dakshi Dreams. I'm Dakshita And I'm Akshita. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஸ்லைம் மேக்கிங் தான் பார்க்க போறோம். பட் இந்த ஸ்லைம் ட்ரை பண்ணி எனக்கு ஃபெயிலியரா தான் போணுச்சு. பட் நான் எதுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் பண்ண மிஸ்டேக்கை நீங்கள் பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்துட்டு வாட்டர் ஸ்லைம் பண்ண போகிறேன். தொடர்ந்து ஒரு 3 வீடியோ கிட்ட நான் ஸ்லைம் வீடியோவாக போட்டிருக்கேன். ஏன்னா ஸ்கூல் போகிறதுனால கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல. ஏற்கனவே எடுத்த வீடியோஸ் தான் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டுருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் கிராஃப்ட் வீடியோ இல்லாட்டி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். இப்போ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு பவுல் எடுத்துருக்கேன். அப்புறம் மெஷர்மெண்ட்காக ஒரு கப் எடுத்துகிட்டு அதில் கம் வந்துட்டு இப்போ நான் சேர்த்துக்கிறேன். மெஷர்மெண்ட் படி நம்ம வந்துட்டு ஆட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்துட்டு கரெக்டாக கிடைக்கும். வாட்டர் வந்துட்டு நம்ம இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா வருமானு எனக்கு கரெக்டாக தெரியல. அதுக்காக தான் நான் இப்படி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த பாட்டில் ஃபுல்லாக இருக்கிற கம் வந்துட்டு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு அரை கப் கிட்டே இருக்குது. கம் வந்துட்டு ஃபெஃபிகம் சேர்த்துக்கலாம், ஃபெஃபிகால் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு பிரில் பிராண்ட்லேருந்து வந்துட்டு கம் எடுத்துருக்கேன். இதுவும் வந்துட்டு ஃபெஃபிகம் மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு கப் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு ½ கப் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி ஒரு மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கம்மும் அப்புறம் வந்துட்டு வாட்டரும் நல்லா வந்துட்டு கம்பைன் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு ஸ்லைம் ஃபார்ம் ஆகும். அப்படி நம்ம வந்துட்டு ஒழுங்காக மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கம் மட்டும் ஸ்லைம் ஆகி வந்துடும். அந்த வாட்ரு வந்துட்டு நம்மளுக்கு தனியாக வந்துடும். ஸோ அதனால தான் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்கன்றேன். அப்புறம் இந்த கப்புக்குள்ளேயே கொஞ்சம் கம் இருந்துச்சு, அதான் நம்ம அந்த வாட்டரே நம்ம வந்துட்டு ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஓகே, இப்போ நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம போராக்ஸ் ஆக்டிவேட்டர் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்லைம் வந்துடும். இப்போ நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ண உடனே நம்மளுக்கு ஸ்லைம் வந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி வர ஸ்டார்ட் ஆனிச்சு. ஸோ அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ போராக்ஸ் ஆக்டிவேட்டர் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட் வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் போராக்ஸ் வாட்டர் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரொம்ப நேரம் வந்துட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக வரும். நம்ம வந்துட்டு அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்துட்டு லிக்விட் மாதிரி போயிடும். இப்போ வந்துட்டு நான் போராக்ஸ் ஆக்டிவேட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜெல்லி மாதிரி அப்படியே வந்துட்டு தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் இன்னும் கொஞ்சோன்னு மட்டும் ஆக்டிவேட்டர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு அந்த ஸ்பூன்லலாம் இன்னமும் ஒட்டுது. அதனால நான் மறுபடியும் கொஞ்சம் ஆக்டிவேட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணேன். அப்படியே நம்மளுக்கு ஜெல்லி ஃபார்மில் இருந்துச்சு. மறுபடியும் நான் இன்னும் கொஞ்சம் ஆக்டிவேட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா ஆக்டிவேட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன்னா அது இன்னமும் அந்த பவுல்லையும் ஸ்பூன்லேயும் ஒட்டுனுச்சு. இப்போ நான் கை வச்சு பார்த்தேன், அப்பயுமே ஒட்டுனுச்சு. அதனால நான் போட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராகவே இருக்குது. நம்ம நல்லா ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்மால் அமௌண்ட் மாதிரி இருக்குது. பட் அப்படின்னு நம்ம லீவ் பண்ணோன்னா நல்லா வந்துட்டு ஸ்லைம் மாதிரி சீக்கிரமாக எக்ஸ்பேண்ட் ஆகிடுது. சரி, நான் டச் பண்ணி பார்த்தேன். பட் பயங்கரமாக கையில் வந்துட்டு ஒட்டுச்சு, செம்மையாக ஒட்டுச்சு கையில். அதனால மறுபடியும் வந்துட்டு ஆக்டிவேட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 டைம்ஸ் கிட்ட நான் போராக்ஸ் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஸ்லைம் மாதிரி இருக்குது. இப்போ கலருக்காக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸ்கெட்ச் வந்துட்டு எடுத்துக்கிறேன். அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு ரீஃபில் இருக்கும். அந்த ரீஃபிலை வந்துட்டு எடுத்துகிட்டு அதுக்கு மேலே நான் வந்துட்டு வாட்டர் ஊற்றிக்க போகிறேன். இங்க் பில்லரில் நம்ம பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதனால தான் இங்க் பில்லரில் பண்ணுறேன். இது மாதிரி ஏன் ஸ்கெட்ச்லேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா, ஸ்கெட்ச்லேருந்து எடுத்து நம்ம அந்த கலரை வந்து நம்ம சேர்க்கும் போது நம்மளுக்கு நல்லா ஒரு கிளியரான ஸ்லைம் கிடைக்கும். அதனால தான் நான் ஸ்கை ப்ளூ கலரில் எடுத்து ஸ்கெட்ச் எடுத்து இப்போ வாட்டர் ஆட் பண்ணி கலர் எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் வந்துட்டு கிளியராக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈஸியாக டக்குன்னு பண்ணோம்னா அக்ரிலிக் பெயிண்ட் அந்த மாதிரி பெயிண்ட் வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்கெட்சோட ரீஃபில் மேலே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ண இன்னொன்று ஒரு சைடாக உங்களுக்கு வந்துட்டு அந்த ப்ளூ கலர் இங்க் மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்துடும். அதை வந்துட்டு நீங்கள் ஸ்லைமில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு அது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அதனால கொஞ்சம் வாட்டர் சேர்த்துக்கிறேன். வாட்டர் சேர்த்துட்டு அப்புறம் டேரெக்டாக அந்த ஸ்லைமில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் இந்த இடத்துல வாட்டர் சேர்த்தேன் பார்த்தீங்களா, இது வந்துட்டு எனக்கு தப்பாக போயிடுச்சு. வாட்டர் வந்துட்டு எக்ஸ்ட்ரா போனோன்னே எனக்கு வந்துட்டு லிக்விட் மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரி, நம்ம வாட்டர் தானே சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஆக்டிவேட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். பட் எனக்கு ஸ்லைமாகவே வரல. சரி, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு இப்போ நான் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது வந்துட்டு நான் பண்ண ஒரு ஃபர்ஸ்ட் தப்பு. ஓகேங்களா, நான் வந்துட்டு வாட்டர் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணேன். ஏன் நான் வாட்டர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணேன் அப்படின்னா, இது வாட்டர் ஸ்லைம் தானே, ஸோ எக்ஸ்ட்ரா வாட்டர் ஆட் பண்ணால் ஒன்றும் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ணேன். ஸோ அதான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபால்ட் ஆகிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருப்பேன் ஸ்டார்டிங்கில் நம்ம ஒழுங்காக மிக்ஸ் பண்ணல அப்படின்னா கம்மெல்லாம் தனியாக வந்துடும். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கம் வந்துட்டு நம்மளுக்கு தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, பரவாயில்ல, நம்ம மிக்ஸ் பண்ணலாம், கண்டினியூஸாக அந்த கம்பைன் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து பார்க்கலாம் கொஞ்சம் நேரம் கழிச்சு. இது மாதிரி கம் மட்டும் தனியாக வருது. அது வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு
பிளேட்டில் வந்துட்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா அந்த கம் வந்துட்டு போக போக கொஞ்சம் ஹார்ட் ஆகிட்டே போகுது. அதனால் அதை வந்துட்டு நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நான் ரொம்ப நேரமாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன் போராக்ஸ் வாட்டர் சேர்த்து எனக்கு வந்துட்டு ஒரு ரிசல்ட்டுமே தெரில. சரி க்ளூ தான் பத்தலையோ அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ க்ளூ வந்துட்டு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் பாருங்கள். பட் இது வந்துட்டு வேறு கலர் க்ளூ, அதே பிராண்ட் தான். அது வந்து நம்ம க்ரீன் கலரில் எடுத்துருப்போம், இது வந்துட்டு ஆரஞ்சு கலரில் இருக்குது. அதை சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ எனக்கு அவ்வளோவா சேஞ்சஸ் தெரியவே இல்லை. சரி நம்ம மிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு நான் மிக்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். மறுபடியும் போராக்ஸ் வாட்டர் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணேன். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு ஆரஞ்சு கலர் க்ளூ சேர்த்துருப்போம், அதுவும் வந்துட்டு எனக்கு தனியாக வந்துருச்சு. அந்த கம் மட்டும் எனக்கு தனியாக வந்துருச்சு ஸ்லைம் மாதிரி. பட் நல்ல ஹார்டாகவே இருக்குது. அதையும் நான் தனியாகவே எடுத்து வச்சுக்கிட்டேன் அந்த மூடியில். அது மட்டும் இல்லாமல் நான் ஃபாஸ்ட்டாக வந்துட்டு மிக்ஸ் பண்ணுறதுனால எனக்கு நிறைய ஃபோமும் க்ரியேட் ஆனிச்சு லைட்டாக. அங்கே தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ போராக்ஸ் வாட்டர் சேர்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஒரு 10 மினிட்ஸ் கிட்டே மிக்ஸ் பண்ணியிருப்பேன். எனக்கு சேஞ்சஸே தெரில. ஸோ இது வந்துட்டு நம்மளுக்கு ஃபெயில் ஆகிடுச்சு. ஓகேங்களா. ஒன்று வந்துட்டு நான் எக்ஸ்ட்ராவாக வாட்டர் சேர்த்தேன். இன்னொரு மிஸ்டேக்கும் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம மறுபடியும் வாட்டர் ஸ்லைம் மாதிரி ட்ரை பண்ணலாம். நம்மளுக்கு இப்போ லிக்விடாக போணுச்சுல, அதை வந்துட்டு நம்ம வாட்டராக யூஸ் பண்ணி ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக இப்போ வந்து நான் கம் வந்துட்டு எடுத்திருக்கேன் கொஞ்சோண்டு. இந்த வாட்டி ஃபெஃபிகம் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த பிராண்டில் இருக்கிற கம் வந்துட்டு எனக்கு தீர்ந்துச்சு. அதனால் ஃபெஃபிகம் இருந்துச்சு, அதை வந்துட்டு இப்போ நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணும்போது எனக்கு ஸ்லைம் மாதிரி வந்துச்சு. நான் போராக்ஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு போனோம், அதனால தான் அதே ஸ்பூன் வச்சு தான் மிக்ஸ் பண்ணேன். அதனால தான் நம்மளுக்கு அது மாதிரி வருது அப்படின்னு நினச்சிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம போராக்ஸ் சேர்க்கலாம் அப்படின்ட்டு இந்த தண்ணி வந்துட்டு நான் கொஞ்சம் சேர்த்தோன்னே எனக்கு வந்துட்டு ஸ்லைம் வர ஸ்டார்ட் ஆனிச்சு. அப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம போராக்ஸும் அதிகமாக சேர்த்துட்டோம் போலக்கு. அந்த வாட்டர் வந்துட்டு போராக்ஸ் அப்சர்வ் பண்ணிவிட்டு இது வந்துட்டு ஒரு போராக்ஸ் வாட்டர் மாதிரி நம்மளுக்கு இப்போ யூஸ் ஆகுது. ஸோ இந்த வாட்டரையும் நீங்கள் வந்துட்டு ஆக்டிவேட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இது வேஸ்ட்டாலாம் போல், நீங்கள் ஏதாச்சும் ஸ்லைம் மேக் பண்ணுறீங்க அப்படின்னா ஆக்டிவேட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதில் வந்துட்டு எனக்கு ஸ்டிக்கியாக தான் இருக்குது. சரி நான் கொஞ்சம் நேரம் கழித்து கையிலே மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். கையிலே மிக்ஸ் பண்ண ஒட்டாமல் வந்துடுச்சு. ஓகேங்களா. ஸோ கண்டிப்பாக இதை வந்துட்டு நம்ம ஆக்டிவேட்டராக யூஸ் பண்ணலாம். நல்லா ஸ்ட்ரெச்சும் பண்ண முடியுது. கொஞ்சம் கம் தான் எடுத்தேன், அதுலேயும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ண முடியுது. இப்போ என்ன பண்ணுறேன்னா நம்ம அந்த வாட்டர்லேருந்து தனியாக வந்துச்சு அப்படின்னு க்ளூ மட்டும் எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அதையும் வந்துட்டு நான் எடுத்தேன். அது பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு ஹார்டாக இருக்குது. வந்துட்டு இழுத்தெல்லாம் விளாடுவோம்ல, அது மாதிரிலாம் விளாட முடியல. அப்படியே மட் ஸ்லைமோட ரொம்ப வந்துட்டு ஹார்டாக இருக்குது. மட் ஸ்லைம்லாம் நம்ம ஒரு அழுத்தம் பிடிச்சி இழுத்தால் தான் வந்துட்டு நம்மளுக்கு பீயும். இது வந்துட்டு லைட்டாக இழுத்தாலே நம்மளுக்கு வந்துட்டு ப்ரோக் ஆகிடுது. சரின்ட்டு என்ன பண்ணேன்னா, இப்போ ஃபெஃபிகமில் நம்ம ஸ்லைம் பண்ணியிருந்தோம்ல, அது கூட மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு மிக்ஸ் பண்ணால் அந்த ஃபெஃபிகமில் பண்ணதும் வந்துட்டு அது மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துட்டு போயிடுச்சு. சரி, இப்போ ஃபெஃபிகம் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணி இந்த வாட்டரை வந்துட்டு ஆக்டிவேட்டராக நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். இதே மாதிரி ஃபெஃபிகாலில் வருதா அப்படின்னு நம்ம இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்லைமை வந்துட்டு நான் ஒரு பேரலோ பாக்ஸ் இருக்குல்ல, பேரலோ ஜெல்லி ஸ்லைம் பாக்ஸ், அந்த பாக்ஸில் வந்துட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 2 or 3 டேஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம், கொஞ்சமாச்சும் ஸ்டெச் பண்ணுற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ ஃபெஃபிகாலில் ட்ரை பண்ணலாம்னு சொல்லியிருப்பேன். நான் பவுலில் ஆட் பண்ணாமல் டேரெக்டாக அந்த வாட்டர்லேயே ஆட் பண்ணேன். என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரையாகவும் இருக்கும்ல. சரின்ட்டு நான் ஆட் பண்ணேன். அப்படியே வந்துட்டு தனியாகவே நின்றுச்சு. சரி நம்ம மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் எடுத்தேன். அப்படியே தனியாகவே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஹேண்ட் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணேன். லைட்டாக ஸ்டிக்கினஸாக இருந்துச்சு. சரின்னு அந்த வாட்டரில் டிப் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எனக்கு அப்படியே சூப்பராக ஸ்லைம் மாதிரி வந்துடுச்சு. ஸோ அந்த வாட்டர் வந்துட்டு எந்த க்ளூவில் வேணாலும் நீங்கள் ஆக்டிவேட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாச்சும் ஸ்லைம் பண்ணுறீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான ஸ்லைமுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ஸ்லைம் கூட ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் அதை நான் வீடியோ எடுக்கல. பட் ட்ரை பண்ணி பார்த்தா சூப்பராகவே வருது. அது நீங்கள் ஆக்டிவேட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அப்புறம் கொஞ்சம் ஸ்லைம் எடுத்து நம்ம அந்த ஜெல்லி ஸ்லைம் பாக்ஸில் வச்சுருப்போம். அதை வந்துட்டு நான் 2 or 3 டேஸ் கழித்து காட்டுறேன். 1 டே இல்லாட்டி 2 டேக்கு அப்புறம் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன், பட் நான் மறந்துட்டேன். பார்த்தீங்கன்னா செம்ம கிளியராக இருந்துச்சு. சவுண்ட் கேளுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு 8 டேஸ் கிட்ட ஆயிருக்கு. சவுண்ட் வந்துட்டு நார்மலாக ஸ்லைமில் கேட்குறத விட அதிகமாகவே சவுண்ட் கேட்டுச்சு. பட் ஸ்லைம் மாதிரிலாம் இல்லை, மட் ஸ்லைம் மாதிரி எடுக்கும்போது வந்துச்சு. சரி கொஞ்சமாச்சும் ஸ்டெச் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் எடுக்கிறேன். இப்போ பார்த்தோம்னா நம்ம எடுத்துகிட்டு அதை வந்துட்டு இழுக்கவே முடியல. ஜெல்லிலாம் வந்துட்டு நம்ம கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே நம்மளுக்கு வந்துட்டு ப்ரோக் ஆகிடுது தெரியுங்களா. ஸோ அது மாதிரி தான் வந்துட்டு ஆகிடுச்சு. ஸோ இது வந்துட்டு நம்மளுக்கு ஏதாச்சும் மிக்சிங் பண்ணி லிக்விடாக போணுச்சுன்னா அந்த மாதிரி மிக்சிங்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இதோட நம்ம எண்ட் ஆஃப் த வீடியோ வந்தாச்சு. கண்டிப்பாக வாட்டர் ஸ்லைம் வந்துட்டு கரெக்டான ஒரு ப்ராசஸில் பண்ணி வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இது மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு குட்டி பெல் ஐகான் காட்டும், அதையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்யூ. பாய் பாய்.